ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சொல்கிற தகவல் உங்களுக்கு உடனே கிடைக்கணும் அப்படின்னா எங்களுடைய முத்தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். சிவபெருமான் பக்தர்களில் சிறந்த ஒரு பெண் பக்தையை பற்றி தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். காரைக்கால் மாவட்டத்தில் வணிகர்களின் தலைவராக இருந்த தனதத்தன் தர்மவதி தம்பதியருக்கு காரைக்கால் அம்மையார் அப்படின்ற புனிதவதியார் மகளாக பிறக்கிறாங்க. பேரழகும் தெய்வீக அம்சமும் கொண்ட அம்மையார் சிறு வயதில் இருந்தே சிவபெருமான் மீது பக்தி கொண்டவராக இருக்கிறாங்க. இவரை காரைக்காலை அடுத்த நாகப்பட்டினத்தில் உள்ள பரமதத்தர் அப்படின்ற வணிகருக்கு மணமுடித்து கொடுக்குறாங்க. ஒரே மகள் அப்படின்றதுனால காரைக்காலிலேயே வணிகம் செய்து வசிக்கிறதுக்கு வழிவகை செஞ்சு கொடுக்குறாங்க. ஒரு சமயம் பரமதத்தன் தனது கடையில் இருக்கும்போது மாங்கனி வியாபாரி ஒருவர் தனது வீட்டு தோட்டத்தில் காய்த்த 2 மாங்கனிகளை அவர்கிட்ட கொடுக்குறாரு. அக்கனிகளை பெற்ற பரமதத்தர் அதை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு. தொடர்ந்து அம்மையாரின் சிவபக்தியை சோதிக்கும் பொருட்டு அம்மையாரின் வீட்டிற்கு சிவபெருமான் சிவனடியார் வேடத்தில் உணவு வேண்டி வராரு. அவரை வரவேற்று தயிர் கலந்த அன்னம் படைத்து அதோட தன்னுடைய கணவன் கொடுத்தனுப்பிய மாங்கனியையும் தந்து உபசரிக்கிறாரு. அதனை உண்ட சிவனடியார் அம்மையாரை வாழ்த்துறாரு. அதுக்கு அப்புறமா மதிய உணவிற்காக வீட்டிற்கு வந்த பரமதத்தருக்கு பல வகை பதார்த்தங்களுடன் அன்னம் பரிமாறிய அம்மையார் மீதமிருந்த ஒரு மாங்கனியை அவருக்கு வைக்கிறாங்க. மாங்கனியின் சுவை நன்றாக இருக்கவே தான் கொடுத்தனுப்பிய மற்றொரு மாங்கனியையும் தனக்கு வைக்கும்படி அவர் கேட்குறாரு. அம்மையார் என்ன செய்யறதுன்னு தெரியாம மற்றொரு அறைக்குள் சென்று சிவபெருமானிடம் வேண்டுறாங்க. அப்போது மேலிருந்து அம்மையார் கையில் ஒரு மாங்கனி தங்குது. மகிழ்ச்சி அடைந்த அம்மையார் அதை கணவருக்கு கொடுக்குறாங்க. முதலில் வைத்த மாங்கனியை விட இந்த கனி அதிக சுவையுடன் இருக்கவே சந்தேகமடைந்த பரமதத்தர் இது ஏது அப்படின்னு கேட்குறாரு. அம்மையார் நடந்ததை சொல்கிறாங்க. அந்த காரணத்தை பரமதத்தரால் நம்ப முடியல. சிவபெருமான் கனி தந்தது உண்மை அப்படின்னா மீண்டும் ஒரு கனியை வரவழைக்கும்படி அவர் சொல்கிறாரு. அம்மையார் சிவபெருமானை வணங்க மீண்டும் ஒரு மாங்கனி கையில் விழுந்து மறைந்து விடுது. இதை கண்டு வியந்த பரமதத்தர், நீ மனித பிறவி இல்லை, தெய்வ பெண், உன்னுடன் நான் இனி வாழ்ந்தால் சரியாகாது அப்படின்னு சொல்லி அம்மையாரை விட்டு பிரிந்து வாணிபம் செய்ய பாண்டிய நாடு செல்றாரு. அதுக்கு அப்புறமா பரமதத்தர் பாண்டிய நாடான மதுரை மாநகருக்கு சென்று அங்கே ஒரு பெண்ணை மணமுடித்து கொள்றாரு. சிறிது காலம் கழித்து அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு அம்மையாரின் திருப்பெயரான புனிதவதியார் அப்படின்ற பெயரை வைக்கிறாங்க. பரமதத்தர் பாண்டிய நாட்டில் இருக்கிற செய்தி அம்மையாருடைய உறவினர்களுக்கு தெரிய வருது. அவங்க அம்மையாரை அழைத்து கொண்டு பாண்டிய நாடு செல்றாங்க. அம்மையாரை கண்ட பரமதத்தர் அவரை தெய்வமாக வணங்கி தன்னுடைய 2வது மனைவி குழந்தைகளுடன் காலில் விழுறாங்க. கணவர் தன்னுடைய காலில் விழுந்ததை ஏற்க முடியாத அம்மையார் தனது அழகுமேனி அழிந்து பேய் வடிவத்தை வழங்குமாறு இறைவனிடம் வேண்டி பெற்றார். இதனைத் தொடர்ந்து அம்மையார் இறைவனை காண கைலாயம் செல்றாங்க. கைலாயம் இறைவன் உறையும் புனிதமான இடம் அப்படிங்கிறதுனால அங்கு தரையில கால் ஊன்றி நடக்காமல் தலைகீழான நிலையில அம்மையார் நடந்து செல்றாங்க. இதனை பார்த்து சிவபெருமான் அம்மையே வருக அமர்க என அழைத்து நீ வேண்டுவன கேள் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அம்மையார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் இறைவா, உனையென்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க அப்படின்னு சொல்றாங்க. அவ்வாறே சிவபெருமான் தன் திருவடி கீழ் என்றும் இருக்க அப்படின்னு அருள் புரிகிறாங்க. 63 நாயன்மார்களில் ஒருவரான புனிதவதியாரின் வாழ்க்கை வரலாற்றை விளக்குற வகையில் காரைக்கால் அம்மையார் கோவிலில் தொடர்ந்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் 26 நாட்களும் மாங்கனி திருவிழா நடைபெறுவது வழக்கம். பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறிய மகிழ்ச்சியில் மாங்கனிகளை வாரி இறைக்கிறாங்க. முக்கியமாக இறைக்கப்படுற மாங்கனிகளை குழந்தை பேறு இல்லாத கணவனும் மனைவியும் உண்டால் அவங்களுக்கு அடுத்த வருஷமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். உலகிலேயே சிவபெருமான் அமுதுண்ட ஒரே இடம் அப்படின்னா அது புனிதவதியாருடைய இல்லத்தில் மட்டும்தான். சிவபெருமானின் பசித்த நிலையை கண்ட புனிதவதியார் தயிர் சாதத்துடன் மாங்கனிய சிவபெருமானுக்கு பரிமாறியிருக்காங்க. எனவேதான் மாங்கனி திருவிழாவின் 3ஆம் நாள் நிகழ்ச்சியில பிச்சாண்டவர் வீதி உலா முடிந்து அமுது படையல் நிகழ்ச்சி நடைபெறும் போது பிச்சாண்டவருக்கு மாங்கனியுடன் தயிர் சாதத்தை படைக்கிற நிகழ்வு நடைபெறுது. பக்தர்கள் பலர் சாமி ஊர்வலத்தின் போது மோர் தயிர் சாதத்தை அன்னதானமாக வழங்கிட்டு வராங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அரிய தகவலில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது லக்ஷ்மி நவநீத கிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.